ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நாங்கள் லாக்டவுனுக்கு அப்புறம் கோத்தகிரி போயிட்டு இருக்கோம். ஆஃப்டர் ஒரு 6 மந்த்துக்கு அப்புறம் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். நான் எங்கள் ஆஃபீஸ் மேட், எங்கள் பாஸ், அப்புறம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர். இவர் தான் ராஜா. ஸோ நாங்கள் இப்போ வந்து கிளம்பிட்டோம். மேட்டுப்பாளையத்துக்கிட்ட போயிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 10 to 15 மினிட்ஸில் மேட்டுப்பாளையம் போயிடுவோம். இன்னொரு குரூப் இங்கே வந்து கோயம்புத்தூர்லேருந்து இன்னொரு 2 பேர் வராங்க. அவங்களையும் ஜாயின் பண்ணிட்டு நாங்கள் அப்படியே கோத்தகிரி, கொடநாடு அந்த வழியாக பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் மோஸ்ட்லி அங்கே போய் என்ன வரும்னு தெரியல. லஞ்ச் சாப்பிட்டு ரிட்டர்ன் வரும்னு நினைக்கிறேன். எனிவே நான் வந்து அதுக்கப்புறம் வீலாக கண்டினியூ பண்ணுறேன். மேட்டுப்பாளையத்தில் போயிட்டு சாப்பிட்றது உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். நாங்கள் இப்போ மேட்டுப்பாளையம் ரோட்டில் டீ சாப்பிட்றதுக்காக நிறுத்தியிருக்கோம். மேட்டுப்பாளையத்தில் அவங்களே மீட் பண்ணிட்டோம். 2 கார்லையும் கிளம்பிட்டோம். ஸோ இந்த காரில் இப்போ புதுசாக ஒருத்தர் இருக்கார். அவர் தான் சரவணகுமார். ஸோ இவர் கார் தான் இன்னொரு அவங்க பிரதீப் ஓட்டிட்டு வர்றாரு. நாங்கள் 4 பேர் இந்த காரில் கிளம்பிட்டோம். ஸோ இப்போ வந்து கோத்தகிரி ரோட்டில் போயிட்டுருக்கோம். இது வந்து மேட்டுப்பாளையம் கோத்தகிரி ரோடு. ஆக்சுவலாக முன்னாடி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த ஹில்ஸ் வழியாக போயிட்டுருக்கோம். அந்த ஹில்ஸ் வழி தான் போயிட்டு. ஆமாம், எஸ். இதுதான் மேட்டுப்பாளையம் ஃபாரஸ்ட் காலேஜ். தெரியுமான்னு நினைக்கிறேன். வேகமாக போகிறோம். இதுதான் மேட்டுப்பாளையம் ஃபாரஸ்ட் காலேஜ். ஸோ இங்கெல்லாம் தான் அங்கே வைல்ட் அனிமல்ஸ் எல்லாம் வரும், கொஞ்சம் ஸ்லோவாக போங்க அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது வந்து நாங்கள் போகிறது குன்னூர் வந்து கோத்தகிரி வழியாக போக போகிறோம். நாங்கள் ரெகுலராக வந்து குன்னூர் வந்து ஆக்சுவல் ரூட்டில் போகாமல் கோத்தகிரி ரூட் எடுத்துருக்கோம் இந்த டைம். சரி, எல்லாருமே இதில் போனதில்லை அதிகமாக அப்படின்னு சொல்லிட்டு அதனால கோத்தகிரி ரூட்டில் போயிட்டுருக்கோம். ஏதா அந்த குன்னூர் ரூட்லையா? ஓ, ஓகே. அது நெக்ஸ்ட் டைம் போவோம். உங்களுக்கு க்ரீனிஷ் தெரியும்னு நினைக்கிறேன். மழை இல்லை, ஆனால் கிளைமேட் சூப்பராக இருக்குது. வெயிலே கிடையாது. கார்ல ஏசி கூட தான் சூப்பராக தான் இருக்கு. ஹலோ, கோயம்புத்தூர் எப்பவுமே சில்லு தாங்க. உங்களுக்கு தெரியுதா வியூ பாயிண்ட்டு? ஓகே, இனிதான் பெண்டெல்லாம் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். அப்படியே ஹில்ஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் இங்கே ஒரு 5 கிலோமீட்டர் உள்ளே போயிட்டு இருந்தோம். ஒரு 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 4 வாரம் இருக்கும் சரவணரை. ஒரு 4-5 கிலோமீட்டர் மேலே போயிட்டு அப்படி இந்த திண்டு செவுரு இருக்குல்ல, அதில் உட்காந்துட்டோம். ஒரு 1 மணி நேரம் உட்காந்துட்டு ஜாலி. நானும் ஃப்ரெண்ட் 2 பேர் தான் வந்தோம். காரில் தான் வந்தோம். இடம் இல்லை, சும்மா ஒரு லெஃப்ட்ல இடம் இருந்துச்சு, அப்படியே போட்டு அப்படியே நிறுத்திட்டோம். எவ்வளோ கிலோமீட்டர் வந்து? ஒரு 2 கிலோமீட்டர் இல்லை, அவ்வளோதான் இருக்கும். உங்களுக்கு ஹில்ஸ் ஏறதுனால அப்படி தெரியுது. அந்த வழியே போயிருந்தா நம்ம பர்லியாறு, கல்லாறு கிட்ட எல்லாம் நின்றுக்கலாம்ல. கரெக்டா? நிக்கலாம் அதே மாதிரி ஏரியால. ஆனா இப்படி போயிட்டு அப்படி இறங்க முடியாதா? அப்படிலாம் முடியாது. குன்னூர் போலாமா இப்போ நவீன்? இந்த வழியா போலாம். கோத்தகிரில இருந்து ஒரு லெஃப்ட் எடுக்கும். சோ அந்த வழியா வந்துடலாமா அப்போ? ஓகே. ஆக்சுவலி இன்னைக்கு ட்ரிப்புங்கிறோம், நாங்கள் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. எனக்கு தெரிஞ்சு இங்கே எல்லாருமே பிரியாணி சாப்பிட்லான்னாங்க. ஸோ ஹரிஸ்க்கு வந்து மஷ்ரூம் பிரியாணி, அவர் வந்து வெஜ்ஜு. ஸோ நாங்கள்லாம் போயிட்டு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி ஏதாவது சாப்பிட்டு, ஆக்சுவலாக சரவணர் இன்னைக்கு ட்ரீட் கொடுக்க போகிறாரு எங்களுக்கு. மறந்துட்டோம். வரவே மாட்டேன். அவர் ஆக்சுவலாக வேற கம்பெனி போகிறாரு, அதனால முடிஞ்ச ஸ்டே கூட பண்ணலாம். வேற கம்பெனி போயிட்டாரு. ஆமாம், போகிறாரு. அதனால அவர் ட்ரீட் ஆக்சுவலாக அவர் நேட்டிவ் போயிடுவார் அடுத்த வாரத்தில். அதனால சடனாக இந்த பிளானு. ஜாயின் பண்ணியாச்சு. 1 வீக் ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆன் சைட்ல இருந்து வேற 2 பேர் வந்திருக்கானுங்க. அந்த அவர் கம்பெனிக்கா? ஓகே ஓகே. நமக்கு கேங்ல ஆன் சைட்ல. ஆமா, அவங்க ட்ரீட். பிரதீப், நவீன், மலேசியா அண்ட் கல்ஃப் கண்ட்ரி ரிட்டர்ன். வந்து 2 வருஷம் ஆச்சு. ஹலோ, ராஜா 2005ல போனாருங்க.
15 வருஷம் ஆச்சு. ஓகே, நாங்கள் போய் ஒரு வியூ பாயிண்ட்ல வந்து vlog கண்டினியூ பண்ணுறேன். ஹரிஷ் இன்ட்ரோ கொடுங்க. இப்போ இன்னொருத்தர் வந்திருக்காரு, இன்னொரு பாஸ். ஆக்சுவலாக அவர் தான் வந்து ஹரிஷ். ஹரிஷ் சொல்லுங்க. ஹரிஷ் பிக் பாஸ் சொல்லுங்க. பிக் பாஸ் வச்சு ஆக்சுவலாக அவரு. நாங்கள் இப்போ வந்து கோத்தகிரியில் குஞ்சப்பனை அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நிறுத்திட்டு டீ சாப்பிட்டு அப்படியே மேலே போயிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 1/2 hourல போயிடுவோமா? போயிடலாம். இன்னும் ஒரு 1/2 hour ஆகும்னு நினைக்கிறேன். இதான் ஒரு செக் போஸ்ட் ஆக்சுவலாக கோத்தகிரி வழியாக வந்து அங்கே வந்து பர்லியார் வரும், இதில் குஞ்சப்பனை. இது வந்து ஹில்ஸ் ஸ்டார்ட் ஆகிற இடம் இந்த செக் போஸ்ட்டு. மாஸ்க் எல்லாம் கேட்பாங்க, அதனால மாஸ்க் எல்லாம் போட்டுக்கணும். போடணுமா நீங்க? ஆக்சுவலா பாஸ் வேணும் அப்படின்ட்டாங்க. ஸோ எங்கள் பிளான் வந்து எவ்வளோ சீக்கிரமாக சொதப்போம் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் வந்து ஆன்லைனில் ட்ரை பண்ண போகிறோம். கீழே இறங்கி இங்கே நெட்வொர்க் இருக்குமான்னு தெரியல. ஸோ பாஸ் இருந்தால் தான் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் போயிட்டு கீழே மறுபடியும் ஒரு 5 to 10 kilometers போயிட்டு பாஸ் அப்லோடு பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வர போகிறோம். ஆக்சுவலாக நாங்கள் இவ்வளோ பிளான்டாக வந்தோம், பாஸ் விட்டுட்டோம். லாக்டவுன் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. பட் இவ்வளோ சீக்கிரம் எங்கள் ட்ரிப்பு முடியும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ஓகே, ஹலோ. ஹரிஷ் டென்ஷன் ஆகிட்டாரு, அதனால சொல்லிட்டு இருக்காரு. நாங்களே போட்டுறோம். நாங்க இ பாஸ்க்கு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு 5 ரூபா, அதுக்கு ஒரு 50 ரூபா வாங்கி. ஆமா, இ பாஸ் போட்டு தர்றங்கிறதுக்கு அது உட்காந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனிவே நாங்கள் அடுத்த டேர்னிங்ல ஒரு 200 ரூபா கொடுத்துட்டு அடுத்த டேர்னிங்ல வந்து நிறுத்தி இ பாஸ் போட்டுட்டு எல்லாரும் அதான் என் ஃபோன் வச்சு இது பண்ணிருக்காங்க. ஆமா, நாங்க வந்து இ பாஸ்ன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னடா இது மாதிரி. சரி, நாங்க அப்ப அந்த இடத்துல நெட்வொர்க் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ராஜா கொஞ்சம் லெஃப்ட்ல போடுங்க. போட்றவா? சிக்னல் இருக்குதான் பாருங்க. யாராவது இருக்காங்க? யார் இது பாருங்க. ஜியோ அரிசி இருக்கும். ஜியோ இருக்கும்னாரு. பாத்து ஸ்டாப். அப்படியே நீங்க ரைட் எடுக்கணும். ராஜா ரைட் எடுங்க. பின்னாடி முட்டிக்கும். பின்னாடி வண்டி வருது. இல்ல அவங்களுக்கு கீழ அவன் ஏதோ டவர் இருந்தா கூட உங்களுக்கு முன்னாடி தான் வரும். எவ்வளவுன்னு தெரியல. சிக்னல் இருக்கா? ஜியோ இருக்கு, லைட்டா இருக்கு. ஸ்பேஸ் ஓபன் எவ்வளவு காசு ஃப்ரீயா? நம்ம போட்டா ஃப்ரீங்க, அவங்க கிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஹரி சைட் சீயிங். எல்லாரும் இறங்கலாம் பிரேக் அப்படின்ட்டு. தண்ணி ஓடுற சவுண்டு வருது இல்ல, ஃபால்ஸ் மாதிரி. எங்க தண்ணி போகுதா என்ன சவுண்ட்?
சவுண்டு. எங்க ஃபால்ஸ்? அங்க இருக்கு. ஏய் சூப்பரா இருக்குல்ல. இறங்கு. ஒரு ஃபால்ஸ் இருக்கு, நான் தான் போறேன். சவுண்டு வருது. கீழே வர்றீங்களா? வலிக்கீரும் போல இருக்கு. வந்துட்டேன். நல்லா கீழே இறங்குறதுக்கு பயப்பட்டு வரலன்ட்டாங்க. ஸோ இந்த ஃபால்ஸ் தான் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கு. செம்மையான தண்ணி சவுண்டு. எஸ், இந்த மாதிரி வர இடத்துல இந்த மாதிரி பாருங்க, அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் அந்த ட்ரிப்பு வர்றவங்க அப்படியே கொட்டி கொட்டி பிளாஸ்டிக்காக இருக்குது. இப்போல்லாம் நிறைய தடை பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இந்த காரு பைக்கில் வர்றவங்கெல்லாம் அந்த பிளாஸ்டிக்கு மேலே கொண்டு வராமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தண்ணி எவ்வளோ ப்யூராக இருக்குது பாருங்க. அந்த பிளாஸ்டிக் தான் ரொம்ப இதாகிடுச்சு. ஸோ தயவு செஞ்சு பிளாஸ்டிக்கெல்லாம் மேலே கொண்டு வராதுங்க. அப்படியே கொண்டு வந்தாலும் நீங்களே வச்சுக்கிட்டு கீழே ஹில்ஸில் போடாமல் கீழே கொண்டு போயிடுங்க. தண்ணி செம்ம ப்யூர், சரியான சவுண்டு. நான் பேசுறது கேட்குமான்னு தெரியல. அவங்கெல்லாம் அங்கேயே மேலேயே நின்றுட்டு இருக்காங்க, யாருமே கீழே வரல. நான் வந்துட்டு கீழே வந்திருக்கேன். ஸோ தண்ணியை டேஸ்ட் பார்ப்போம். எந்த பக்கம் போகிறது? சரியான சில்லுன்னு இருக்கு தண்ணி. ஓகே, நாங்கள் அப்படியே கிளம்புறோம். அவங்கள வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே மேலே ஏற வேண்டியதும். எஸ், கொடநாடு வியூ பாயிண்ட். சரியான கிளைமேட். காற்று சவுண்டு கேட்குமான்னு தெரியல. அது இன்னும் போங்க. சரி, சரியான கிளைமேட், சில்லுன்னு இருக்கு. காமிக்கிறேன் வியூ பாயிண்ட் இருக்கு அப்படின்ட்டு. இன்சைடு
தமிழ்நாடு வனத்துறை வியூ பாயிண்ட் இறங்கிட்டோம். அப்படியே போயிட்டு ஒரு வியூ பார்த்துட்டு, மிஸ்ட் செமையாக இருக்குது, அதை பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் கிளம்ப போகிறோம். மறுபடியும் வியூ பாயிண்ட் போயிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் கிளம்பிடுவோம். இன்னும் குளிருது, யாரும் ஜர்க்கின் வேறு எடுத்துகிட்டு வரல. ராஜா பசிக்குது நான் கூட சொல்லிட்டு வந்தாரு. காலையில் சாப்பிடுவோம்.
பாய்.